ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் வித்யா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம குட்டீஸ் விளையாடுறதுக்காக ப்ளேடோ பண்ண போகிறோம். வீட்லேயே பண்ணிடலாம். இதுக்கு வந்து பெருசாக இன்க்ரீடியன்ஸ் எதுவும் தேவையில்லை. மைதா, உப்பு, அதுக்கப்புறம் ஃபுட் கலர் இருந்தால் போதும். ஃபுட் கலர் இருந்தால் குழந்தைங்களுக்கு வந்து எக்ஸைட்டிங்கான கலர்ஸில் நம்ம பண்ண முடியும். சப்போஸ் ஃபுட் கலர் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க எல்லோக்காக. அதுக்கப்புறம் கேசரி பவுடர் இருந்தால் கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காஃபி பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை மாதிரி இதெல்லாம் ஆட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 கலர்ஸாவது நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். பட் ஃபுட் கலர்ஸ் இருந்தால் நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எடுத்துகிட்டு வரலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தா மைதா 1 கப், 1/2 கப் உப்பு, ஃபுட் கலர், தண்ணி தேவையான அளவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய். இப்போ நம்ம இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம், மிக்சிங் பவுல் மாதிரி. அதில் வந்து மைதா போட்டுடலாம். 1/2 கப் உப்பும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஓரளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை நம்ம இந்த மாதிரி ஒர்க் சர்ஃபேஸில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நீட் பண்ணணும். இப்போ நல்லா அழுத்தி பிசையணும். இதில் வந்து ஃபுட் கலர் போட போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பிங்க் கலர் போடுறேன். நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா, ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லாட்டி இந்த ஜிப்லாக் பேக்லேயோ போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு 2 வீக்ஸ் வரலாம் தாராளமாக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இருக்காது. இது நல்லா பிசைஞ்சிட்டே இருந்தோம்னா இது நல்லா மிக்ஸ் ஆகிடும். பிங்க் கலர் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த கலர் பண்ணுறதுக்கு முன்னாடி கை கழுவிட்டு வந்துடலாம். சூப்பராக க்ளே ரெடி ஆகிடுச்சு ப்ளேடோ. இது வந்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நம்ம விளையாடிக்கலாம். நான் இது வந்து 2 டிவிஷனாக பிரித்து வச்சுக்கிறேன், 2 குட்டீஸ்க்காக. எவ்வளோ குயிக்காக சூப்பராக வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். நம்ம அப்பப்போ 2 வீக்ஸ்க்கு ஒன்ஸ் அது மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நம்ம பண்ணி வச்சிடலாம். ஒரு ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் 15 மினிட்ஸ் அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அம்மா இங்கே பாரு, பெயிண்ட் வேணும். ஃபஸ்ட்டு ஃப்ளாட் பண்ணிக்கோமோ. இப்போ பண்ண பார்க்கலாம். இதனால பெயிண்ட் வேணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃப்ளாட் பண்ணிக்கோ. இப்போ இது மேலே வை. இங்கே பாரு, இது மேலே இப்போ வை. இது ப்ரெஸ் பண்ண நல்லா ப்ரெஸ் பண்ணு. இப்போது இதெல்லாம் எடுத்து பேனரா இது மாதிரி இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்து
போய் என்ன வந்துருக்கு? அதே மாதிரி பண்ண லைன் பண்ணு பார்க்கலாம். இதில் லைன் பண்ணாமோ இதில் லைன் பண்ண அப்பாக்கு மட்டும் செஞ்சுக்காட்டு. என்னதுடா? சூப்பர், அழகா பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ, பாய்.